ஒரு சில பில்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கன்சீல்ட் ஒர்க் பண்ணும்போது அது வாஷ் பேஷன் ப்ரொவிஷன் இருக்காது. ரெண்டாவது ஓப்பனில் கேட்பாங்க. ஓப்பனில் கேட்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அவுட்லெட்லேருந்து எல்லாமே எப்படி ஓப்பனில் டீசெண்டாக பண்ணுறது, இதுக்கு வேஸ்ட்டு கப்ளர்லேருந்து டேப்புக்கு கரெக்டாக எப்படி பொசிஷன் வைக்கிறதுங்க முதற்கொண்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ட்ரில்லு போடுறது, அதுக்குண்டான அவுட்லெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீசெண்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், லுக் வைஸும் சூப்பராக இருக்கும். எல்லாம் எப்படி போடுறோம் தான் இந்த வீடியோவில். ஃபுல் வீடியோ லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை யூடியூப் சேனல். நன்றி.